தயிர் சாதத்துக்கு இஞ்சி புளி வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இல்லைன்னா நான் சொல்ற மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். முதல்ல கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹீரோ இஞ்சி. துருவின இஞ்சியும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்குங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. புளியோட பச்சை வாசனை போய் நல்லா கெட்டியாக வந்தால் போதும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான இஞ்சி புளி ரெடி. இதை தயிர் சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும்.